Roman letter la fourth question. Explain the construction and working of a hydrometer with diagram. So with diagram obviously mention panirukanga. So construction and working of a hydrometer. Idu pathina page number next page adha 33 la irukku. The hydrometer irukle 3.5.4. Idhila construction pathina hydrometer consists of a cylindrical stem having a spherical bulb at its lower end and a narrow tube at its upper end. The lower spherical bulb is partially filled with lead shots or mercury. This helps the hydrometer to float or stand vertically in liquids. The narrow tube has markings so that relative density of a liquid can be read directly. So in the paragraph varaikum pathina construction idu paragraph la construction part construction appdi title potu inda paragraph ellame ezhudanum and pathina next one vandu working working ku the liquid is to be tested is poured into the glass jar the hydrometer is gently lowered into the liquid until it floats freely the reading against the level of liquid touching the tube gives the relative density of the liquid so idu varaikku mattum working illana podu so construction ingiradhu and first paragraph in the paragraph vandu pathinga working idu construction idu so idu da vandu sixth roman letter la fourth question kana answer and in the diagram kandipa draw panniye aganum idu mattum in the test tube mari irukaya idu and idu in the part mattum neenga draw panninga podu and idhula vandu markings irukra mari kaamichirunga in the markings ah vandu இந்த டியூப்ல லைன் போட்டு மார்க்கிங்ஸ் இருக்க மாதிரி காமிச்சிருங்க அவ்வளவுதான் இதுல லெட் ஷாட்ஸ் இருக்கு அண்ட் இது எல்லாமே டிரா பண்ணுங்க இது இந்த பார்ட் தேவையில்லை இந்த மார்க்கிங்ஸ் வந்து இதுலயே போட்டு காமிச்சிடலாம் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் 5th one ஸ்டேட் தி லாஸ் ஆஃப் ஃப்ளோட்டேஷன் சோ லாஸ் ஆஃப் ஃப்ளோட்டேஷன் என்ன அப்படிங்க கேக்குறாங்க பேஜ் நம்பர் 35 ல 3.8 இருக்கு இல்லையா so idhula da vandu loss of flotation irukku enna na loss irukku appadina loss of flotation are first one the weight of a floating body in a fluid is equal to the weight of the liquid displaced by the body so endha porula vandu andha thannikulla poromo appo andha thanniyoda konja veliye pogum illaya increase aagum illa veliye pogum andha alavu da indha weight oda andha porta number things oda weight um equal a irukum second one pathina the center of gravity of the floating body and the center of buoyancy are in same vertical line so idu varaikum nama ezhudanum pathina buoyancy um center of gravity vandu same line la irukum abindradha second point first point ungalukku theriyum so or liquid eduthukringa abina home or container la liquid some liquids vandu idu varaikku eduthukringa or object vandu idukulla podringa the object வந்து இதுக்குள்ள போடும்போது இது கொஞ்சம் இன்கிரீஸ் ஆகுது இல்லையா சோ இது எவ்வளவு இன்கிரீஸ் ஆகுதோ இத டிபெண்ட் பண்ணி தான் இதோட weight வந்து நம்ம கால்குலேட் பண்ணிடலாம் சோ இது வந்து unknown weight ஆ இருந்தா கூட இது எந்த அளவுக்கு இன்கிரீஸ் ஆகுதோ அத வச்சு கால்குலேட் பண்ணிடலாம் சப்போஸ் இது வந்து ஒரு சின்ன கண்டெய்னர் அதுல வந்து ஃபுல்லா தண்ணி இருக்கு நீங்க இதுல வந்து ஒரு ஆப்ஜெக்ட் உள்ள போட்றீங்க அப்ப இது ஓவர்ஃப்ளோ ஆகும் இல்லையா அந்த தண்ணி இந்த ஓவர்ஃப்ளோ ஆகும்போது எவ்வளவு தண்ணி டிஸ்பிளேஸ் ஆச்சோ அதோட வெயிட்டும் இந்த ஆப்ஜெக்டோட வெயிட்டும் ஈக்குவலா இருக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டி அது வந்து சென்டர் ஆஃப் பயோயன்சி ஃபோர்ஸ்க்கு ஈக்குவலா ஸ்ட்ரைட் லைன்ல இருக்கு சேம் வெர்டிகல் லைன்ல இருக்கு சோ இவ்வளவுதான் இது 6th ரோமன் லெட்டர்ல 5th க்வெஸ்சன்க்கான ஆன்சர் அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா assertion and reason கேட்டிருக்காங்க so in the assertion and reason la first one அது options வந்து first கொடுத்துட்டாங்க suppose if both assertion and reason are true and the reason is correct explanation of assertion அப்படி இருந்தா அதாவது a and r ரெண்டுமே right ரெண்டு reason வந்து கரெகட்டான reason அப்படி இருந்தா நம்ம a-வை mark பண்ணனும் b-ங்கிறது என்னன்னா if both assertion and reason are true but reason is not the correct explanation of assertion so rendume right ah irukalam but reason vandha correct kedaiyadhu appadina option b podnom
சி ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அசர்ஷன் ட்ரூ ரீசன் ஃபால்ஸ், டி ஆப்ஷனில் அசர்ஷன் ஃபால்ஸ் ரீசன் ட்ரூ அந்த மாதிரி இருந்தால் டீன் ஆப்ஷன் போடணும். இப்போ நம்ம கேட்டிருக்க க்வெஸ்சன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் அசர்ஷன் டு ஃப்ளோட் பாடி மஸ்ட் டிஸ்பிளேஸ் லிக்விட் ஹூஸ் வெயிட் இஸ் ஈக்குவல் டு த ஆக்சுவல் வெயிட். ரீசன் த பாடி வில் எக்ஸ்பீரியன்ஸ் நோ நெட் டவுன்வர்ட் ஃபோர்ஸ் இன் தட் கேஸ். ஸோ இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ. இஃப் அதாவது போத் அசர்ஷன் அண்ட் ரீசன் ஆர் ரைட் அண்ட் இந்த ரீசன் வந்து கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் ஸ்டேட்மெண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ. செகண்ட் ஒன் அசர்ஷன் பாஸ்கல்ஸ் லா இஸ் த ஒர்க்கிங் பிரின்சிபல் ஆஃப் அ ஹைட்ராலிக் லிஃப்ட். ரீசன் ப்ரெஷர் இஸ் த்ரஸ்ட் பெர் யூனிட் ஏரியா. இது கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான், பட் இந்த அசர்ஷனுக்கான கரெக்டான ரீசன் இது கிடையாது. ஸோ செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி தான். ரெண்டுமே ரைட்டு, பட் நாட் ரீசன் வந்து கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கிடையாது, இதுக்கு கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ். இந்த நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் அண்ட் ஹையர் ஆர்டர் திங்கிங் ஸ்கில்ஸும் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அ பிளாக் ஆஃப் வுட் ஆஃப் வெயிட் 200 கிராம் ஃப்ளோட்ஸ் ஆன் த சர்ஃபேஸ் ஆஃப் த வாட்டர். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, 200 கிராம் இருக்க ஒரு வுட் பிளாக், ஒரு மரக்கட்டை, ஓகே, அது வந்து 200 கிராம் இருக்குது, அது தண்ணியில் மிதந்துட்டுருக்கு. இஃப் த வால்யூம் ஆஃப் த பிளாக் இஸ் 300 சென்டிமீட்டர் க்யூப், அந்த பிளாக்கோட மொத்த வால்யூம் எவ்வளோன்னா 300 சென்டிமீட்டர் க்யூப். அப்போ கேல்குலேட் த அப்த்ரஸ்ட் டியூ டு வாட்டர். ஸோ அப்போ அப்த்ரஸ்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்றது தான் க்வெஸ்சன். அப்த்ரஸ்ட் ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்கும், ஃபர்ஸ்ட் கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெயிட் ஆஃப் த வுட் வந்து 200 கிராம்னு கொடுத்துருக்காங்க, வால்யூம் ஆஃப் த வுட் பிளாக் வந்து 300 சென்டிமீட்டர் க்யூப் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி ஏரோ போட்டிருந்தா அப்படின்னா அது பவரில் வர்றதுன்னு நினச்சிக்கோங்க, சென்டிமீட்டர் க்யூப். இப்போ நம்ம இது எப்படி கேல்குலேட் பண்ணலான்னா அப்த்ரஸ்ட் ஆஃப் த ஃப்ளோட்டிங் இங்கேயே வரும், floating object equal to weight of the water displaced. So, இது தான் வந்து லா, கரெக்டாக ஃப்ளோ லாஸ் ஆஃப் ஃப்ளோட்டேஷனில் ஃபஸ்ட் லா இது தான். எந்த அளவுக்கு வந்து வாட்டர் டிஸ்பிளேஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து அப்த்ரஸ்ட் அந்த ஃப்ளோ ஆப்ஜெக்டோட வெயிட்டும் இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 200 kg, இது ஏன் பாயிண்டில் இது இருக்கும்னா இது கிராமில் இருக்குது, இங்கே கிலோகிராமில் இருக்குது. So, 200 kg into இந்த 10ங்கிறது கிராவிட்டி, இது கான்ஸ்டன்ட் வேல்யூ, 10 m/s² இஸ் ஈக்குவல் டு 2 N. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 2 வரும் நியூட்டன். அந்த ஃபோர்ஸோட அப்த்ரஸ்ட்ங்கிறது ஒரு ஃபோர்ஸ் இல்லையா, ஃபோர்ஸோட யூனிட் பார்த்தீங்கன்னா நியூட்டன், இல்லை m/s² எழுதலாம், நியூட்டன்னு எழுதலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த யூனிட்ஸ் எல்லாமே வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் கொடுத்துருக்கேன், இது கேபிட்டல் லெட்டர்ஸில் வராது ஆக்சுவலி, யூனிட் வந்து எப்பயுமே ஸ்மால் லெட்டர்ஸில் தான் எழுதணும். இது வந்து இந்த ஆப்பில் வந்து வேறு ஆப்ஷன் இல்லாததுனால நான் கேபிட்டல் லெட்டர்ஸில் கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் ஸ்மால் லெட்டர்ஸில் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன். செகண்ட் நியூமரிக்கல் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, டென்சிட்டி ஆஃப் மெர்க்குரி கொடுத்துருக்காங்க 13,600 kg/m³. ஸோ இது கொடுத்துட்டு இதோட ரிலேட்டிவ் டென்சிட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரிலேட்டிவ் டென்சிட்டினா இன்னொரு பொருளோட டென்சிட்டியோட கம்பேர் பண்ணி நம்ம அதை கண்டுபிடிக்கணும், அதுதான் ரிலேட்டிவ் டென்சிட்டி. அப்படி கம்பேர் பண்ணணும்னா வாட்டர் கூடாது, ஏன்னா வாட்டருக்கு தான் வந்து நம்ம வந்து காமனாக வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ வாட்டரோட கம்பேர் பண்ணி இது வாட்டரோட திக்காக இருக்குது, இது வாட்டரோட லைட்டாக இருக்குது அந்த மாதிரி சொல்லுவோம். அப்போ நம்ம வாட்டரை வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ கிவன் பார்த்தீங்கன்னா டென்சிட்டி ஆஃப் மெர்க்குரி இஸ் ஈக்குவல் டு 13,600 kg/m³. சொல்யூஷன் ரிலேட்டிவ் டென்சிட்டி இஸ் ஈக்குவல் டு டென்சிட்டி ஆஃப் மெர்க்குரி டிவைடட் பை டென்சிட்டி ஆஃப் வாட்டர். இப்படி தான் ரிலேட்டிவ் டென்சிட்டியை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ டென்சிட்டி ஆஃப் மெர்க்குரி என்ன கொடுத்துருக்காங்க, 13,600 டிவைடட் பை 1000 டென்சிட்டி ஆஃப் வாட்டர் பார்த்தீங்கன்னா 1000. ஸோ இதுவும் கிலோகிராம் மீட்டர் க்யூபு, இதுவும் கிலோகிராம் மீட்டர் க்யூப், ஸோ ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஸோ இப்படி டிவைட் பண்ணோம் அப்படின்னா 13.6.
இதுதான் ரிலேட்டிவ் டென்சிட்டி ஆஃப் மெர்குரி. அண்ட் ரிலேட்டிவ் டென்சிட்டிக்கு எந்த யூனிட்டும் வராது. அண்ட் மற்ற யூனிட் எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி ஸ்மால் லெட்டர்ஸ்ல மென்ஷன் பண்ணிக்கலாம். தேர்ட் க்வெஸ்சன், த டென்சிட்டி ஆஃப் வாட்டர் இஸ் 1 gram cm³. 1 gram cm³. வாட் இஸ் இட்ஸ் டென்சிட்டி இன் எஸ்ஐ யூனிட்? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, கிவன் பார்த்தீங்கன்னா டென்சிட்டி ஆஃப் வாட்டர் வந்து கிராம் பர் சென்டிமீட்டர் க்யூப்ல 1 gram இருக்கு டென்சிட்டி, வாட்டரோட டென்சிட்டி. சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா டென்சிட்டி ஆஃப் வாட்டர் இன் எஸ்ஐ யூனிட் இஸ் ஈக்குவல் டு, ஸோ எஸ்ஐ யூனிட்னா கிலோகிராம் பர் மீட்டர்னு மாற்றணும். ஸோ அதனால இது 1000 மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ 1000 kg/m³. ஸோ இந்த யூனிட்ஸ் எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ்ல மார்க் பண்ணிக்கோங்க. Fourth question, calculate the apparent weight of wood floating on water if it weighs 100 gram in air. So, airல வந்து 100 gram இருக்கு அப்படின்னா அதோட அப்பேரண்ட் வெயிட் என்னன்னு கேட்குறாங்க. சொல்யூஷன், அப்பேரண்ட் வெயிட் இஸ் ஈக்குவல் டு வெயிட் ஆஃப் த பாடி 100 gram மைனஸ் வெயிட் ஆஃப் த லிக்விட் டிஸ்பிளேஸ்டு. ஸோ ஒரு 100 gram வெயிட் போட்டோம்னா 100 gram லிக்விட் தான் வெளியே போகும் இல்லையா. ஸோ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணும்போது 100 - 100 இஸ் ஈக்குவல் டு 0. அப்பரண்ட் வெயிட்டுங்கிறது 0, தண்ணியில் இருக்கும்போது 0. நெக்ஸ்ட் ஒன், ஹையர் ஆர்டர் திங்கிங் ஸ்கில்ஸ் ஹாட்ஸ். இதில் ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், ஹவு ஹை டஸ் த மெர்குரி பேரோமீட்டர் ஸ்டாண்ட் ஆன் அ டே வென் அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் இஸ் 98.6 kPa? ஸோ இந்த மாதிரி க்வெஷ்சன், இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான க்வெஸ்சன். ஏன்னா இது ஹையர் ஆர்டர் திங்கிங் ஸ்கில்ஸு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மெர்குரி பேரோமீட்டர் வந்து எவ்வளோ ஹையாக இருக்கும், அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் வந்து 98.6 kPa அப்படி இருக்கும்போது மெர்குரி பேரோமீட்டரில் எப்படி ரீடிங் இருக்கும் அப்படின்றது. ஹெச் இஸ் ஈக்குவல் டு பி மேக்ஸ், ப்ரெஷர் மேக்ஸ் டிவைடட் பை ப்ரெஷர் ஆஃப் மெர்குரி. ஹெச் ஜினா மெர்குரி, இங்கே வந்து ஸ்மால் ஜி போடணும். தட் இஸ் ஈக்குவல் டு 98, கிவன் வந்து 98.6 தான் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால 98.6 × 10³ Nm² டிவைடட் பை 13,600. ஏன்னா மெர்குரியோட டென்சிட்டி 13,600 kg/m³ இன்டு 9.8ங்கிறது கிராவிட்டி, m/s². இது கிராவிட்டி, இது மெர்குரியோட டென்சிட்டி. ஓகே, இது வந்து கொடுத்துருக்க மேக்ஸிமம் ப்ரெஷர். ஸோ இதை சால்வ் பண்ண பார்த்தோம்னா கரெக்டான ஆன்சர் என்ன வருது, 739.79 mm. ஸோ இது ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், ஹார்ட்ஸில் ஃபர்ஸ்ட் க்வெஸ்சனுக்கான ஆன்சர். ஹார்ட்ஸில் செகண்ட் க்வெஸ்சன், ஹவு டஸ் அ ஃபிஷ் மேனேஜ் டு ரைஸ் அப் அண்ட் மூவ் டவுன் இன் வாட்டர்? ஸோ ஃபிஷ் வந்து நீந்துது இல்லையா, ஸோ வாட்டர் வந்து கடல்லலாம் பார்த்தீங்கன்னா அலை வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது எந்த மாதிரி ஃபிஷ் வந்து அதெல்லாம் வந்து டாலரேட் பண்ணி நீந்துது அப்படின்றதான் க்வெஸ்சன். செகண்ட் க்வெஸ்சனுக்கான ஆன்சர், ஃபிஷ் ஹேஸ் அண்ட் இன்டர்னல் ஸ்விம் பிளேடர் விச் இஸ் ஃபில்டு வித் கேஸ். ஸோ ஃபிஷ்ஷுக்கு வந்து இன்டர்னலாக ஒரு ஸ்விம் பிளேடர் இருக்கும், அது வந்து ஃபுல்லாக கேஸால் ஃபில் ஆகிருக்கும். வென் இட் நீட்ஸ் டு ரைஸ் ஆர் டிசெண்ட் இட் சேஞ்சஸ் த வால்யூம் அண்ட் டென்சிட்டி பை ஃபில்லிங் அப் திஸ் பிளேடர். அதாவது கேஸால் ஃபில் ஆகிருக்கும் போது அது வந்து இப்போது கேஸால் ஃபில் ஆகிருக்கும் போது வெயிட் கம்மியாக இருக்குமா, மேலே வந்துடும். சப்போஸ் அதுக்கு உள்ளே போகணும்னா அந்த ஸ்விம் பிளாடர் ஃபுல்லாக வந்து தண்ணியை ஃபில் பண்ணிவிடும், அப்போ அந்த வெயிட்னால் அது என்ன ஆகும்னா கீழே போயிடும். ஸோ இப்படி தான் வந்து ஃபிஷ் வந்து மேலேயும் கீழே தண்ணிக்குள்ளே மூவ் ஆகும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன், வென் இட் நீட்ஸ் டு ரைஸ் ஆர் டிசன் இட் சேஞ்சஸ் த வால்யூம் அண்ட் டென்சிட்டி பை ஃபில்லிங் அப் திஸ் பிளாடர் வித் ஆக்சிஜன் கலெக்டட் ஃப்ரம் த சரௌண்டிங் வாட்டர் த்ரூ கில்ஸ். When the bladder is filled with oxygen, the fish has a greater volume, so it experiences a greater force of buoyancy. When the bladder is completely inflated, the fill ஆயிருக்கு அப்படின்னா, the fish has maximum volume and is pushed to the surface. When the bladder is deflated, the fish has minimum volume and sinks to the ocean floor. So, Hart's second question can answer it now. ஹார்ட்ஸில் தேர்ட் க்வெஸ்சன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஃப் யூ புட் 1 ice cube இன் அ கிளாஸ் ஆஃப் வாட்டர் அண்ட் அனதர் இன் அ கிளாஸ் ஆஃப் ஆல்கஹால், வாட் வுட் யூ அப்சர்வ், எக்ஸ்பிளைன் யுவர் அப்சர்வேஷன்ஸ்.
என்ன ஆகும்னா இப்ப இந்த கூல் ட்ரிங்க்ஸ் ஆல்கஹால் இதெல்லாம் வந்து ஐஸ் கியூப்ஸ் போடும்போது ஐஸ் கியூப்ஸ் வந்து மிதக்கதான் செய்யும். ஏன் அப்படின்னா திஸ் இஸ் பிகாஸ் த டென்சிட்டி ஆஃப் ஐஸ் என்னது 0.917 கிராம் பர் சிசி, விச் இஸ் லோவர் தேன் தட் ஆஃப் வாட்டர். வாட்டரை கம்பேர் பண்ணும்போது ஐஸோட டென்சிட்டி கம்மியாக இருக்கு. வேரஸ் த டென்சிட்டி ஆஃப் ஆல்கஹால் இஸ் ஒன்லி 0.789 கிராம் பர் சிசி, விச் இஸ் லெஸர் தேன் ஐஸ். ஹென்ஸ் திஸ் ஃப்ளோட்ஸ் இன் ஆல்கஹால். ஸோ இதில் வந்து ஆல்கஹாலோட டென்சிட்டி கம்மியாக இருக்கிறதுனால இந்த ஐஸ் கியூப்ஸ் வந்து மிதக்க முடியுது. ஃபோர்த் ஒன், வை டஸ் அ போட் வித் அ ஹோல் இன் த பாட்டம் உட் ஈவென்ச்சுவலி சிங்க். ஏன் ஹோல் இருக்க போட் வந்து மூழ்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. A boat with a hole at the bottom allows water to enter it, thus increasing its weight and hence it sinks. So enna hum and the hole moolama vandu water vandu ulla boat kulla vara aarambikkum, boat oda weight vandu adhigamaagum, weight adhigama iruka porul vandu ulla poidum. So adanalu as water start entering the boat through the hole, the boat starts to get heavier aayidum. So it starts to sink, moolga aarambikkum, trying to displace more water, but the water keeps coming as the hydrostatic pressure at the hole is always higher than the atmospheric pressure, pushing down the surface of water in the boat. So idha fourth question kada answer. Boat la vandu or hole irukumbodhu and the hole la iruka hydrostatic pressure vandu romba adhigama irukum. அப்போ என்ன ஆகும், அது மோர் அண்ட் மோர் வாட்டரை வந்து அந்த ப்ரெஷர் கம்மியாக இருக்கிறத அதிகமாக இருக்கிறத ஃபில் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஃபில் பண்ண ஆரம்பிக்கும் போது போட் வந்து ரொம்ப ஹெவியாகிடும், வெயிட்டாக இருக்க ஆப்ஜெக்ட் வந்து இவென்ச்சுவலி மூழ்க தான் ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஃபோர்த் க்வெஸ்சனுக்கான ஆன்சர். ஸோ இதோட புக் பேக் க்வெஸ்சன்ஸ் ஃப்ளூயிட் லெசனுக்கு ஓவர். அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இன்னும் என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த லெசனோட எக்ஸ்பிளனேஷன் எக்ஸ்பிளைனிங் வீடியோவுக்கு, இந்த லெசன் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் காம்ப்ளிகேட்டட் டாபிக் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போடுறேன். எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்போ தான் அந்த வீடியோ வந்து போடுறேன், ரெண்டு பார்ட்டாக போடுறேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோஸையும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.